குழந்தைகளும் சரி நாமும் சரி வீட்டை விட்டு வெளியே கிளம்பின உடனே பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லா. இதனை ஒரு முறை ஓதிக்கொண்டாலே போதும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு ஒரு வானவரை நியமிக்கிறான். அவர் சென்று வீடு திரும்பும் வரை அந்த வானவர் அவருடைய பாதுகாப்பில் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறார், பாதுகாக்கிறார் என்பதாக இருக்குது. அதனால ரொம்ப அற்புதமான வாசகங்கள் இவைகள். நம்ம ஞாபகம் படுத்திக் கொள்ளணும், நம்மளும் ஓதிக்கணும். குழந்தைகளுக்கு அப்படியே சொல்லிக் கொடுத்துட்டே கூட்டு போயிடணும். ஸ்கூலுக்கு சொல்லிக் கொடுத்தே வெளியில கூட்டு போயிடணும். சொல்லுங்க, ஒரு தடவை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அழகாக சொல்லிவாங்க. காலப்போக்கில் மனநமாயிரும். இதனுடன் சேர்த்து குழந்தைகளுடைய பாதுகாப்பிற்கான வெவ்வேறு தலைப்புகள் அடங்கிய 5 வசீஃபாக்கள் ஒரே வீடியோவில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. கீழே இருக்கக்கூடிய லிங்க் பட்டனை தொட்டீங்க அப்படின்னு சொன்னா நேரா இன்ஷால்லா அந்த வீடியோவுக்கு போயிடும், நீங்க பார்த்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.